ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ போகிறதுக்கு முன்னாடி எப்பா கணேஷா சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் புது வீடியோஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். இப்போ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நாம் எங்கே போகிறோன்னா தூத்சாகர் ஃபால்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்காக மட்கான் ஸ்டேஷன்லேருந்து குலம் ஸ்டேஷன் வரைக்கும் போகிறதுக்காக ட்ரெயின் டிக்கெட் எடுத்துகிட்டு வந்து பிளாட்ஃபார்மில் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இது வந்து எதில் போகிறோன்னா வாஸ்கோ ஷாலிமார் எக்ஸ்பிரஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எக்ஸ்பிரஸில் போயிட்டு நம்ம குலம் ஸ்டேஷனில் இறங்கிக்கலாம். அங்கேருந்து மறுபடியும் பகவான் மகாவீர் வைல்ட் லைஃப் சாங்சுரியோட ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்ஸ் வந்து ஒரு ஜீப்பில் கூட்டிகிட்டு போவாங்க ஃபால்ஸ் வரைக்கும். ஸோ அந்த ஜேர்னி ஃபுல்லாக நான் உங்களுக்காக காமிக்கிறேன். ஓகேவா? கம் வித் மீ. சியர்ஸ். நம்ம தூத்சாகர் போகிறதுக்காக மட்கான் ஸ்டேஷன்லேருந்து காலையில் 6:55க்கு வாஸ்கோ ஷாலிமார் எக்ஸ்பிரஸ் எடுக்கிறோங்க. ஸோ இதுதான் வந்து மட்கான் ஜங்ஷன் ஓட மார்னிங் சீன். பாருங்கள், பிஸியாக இருக்குது. அரைவல்ஸ் அண்ட் டிபார்ச்சர்ஸ் ஆஃப் வேரியஸ் எக்ஸ்பிரஸஸ். ஸோ நாம் போயிட்டு நம்ம வாஸ்கோ ஷாலிமார் எக்ஸ்பிரஸ் எடுத்துகிட்டு குலம் போய் இறங்கிட்டு நம்ம அங்கேருந்து குலம்லேருந்து வைல்ட் லைஃப் சாங்சுரி வரைக்கும் என்ன ஆப்ஷன்ஸ் இருக்குதுன்னு தெரியல டிரான்ஸ்போர்ட்டு. அங்கே இறங்கிட்டு தான் பார்க்கணும். போய் இறங்கிட்டு அதுக்கப்புறம் என்ன ஆப்ஷன்ஸ் இருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம போகிற வாஸ்கோ ட காமா ஷாலிமார் எக்ஸ்பிரஸ் வந்து 6:55க்கு பிளாட்ஃபார்ம் நம்பர் 3லேருந்து கிளம்புதுங்க. வாங்க நம்ம பிளாட்ஃபார்ம் போகலாம். प्लेटफॉर्म नंबर 1-6 येऊबाजू शक्यता असा ஆமாம், பிளாட்ஃபார்ம் நம்பர் 3 வந்தாச்சுங்க. இங்கே நல்லாவே ரஷ்ஷாக இருக்குது இன்றைக்கி. பாருங்கள், மார்னிங் டைம்ஸில் வர எல்லா ட்ரெயின்ஸுமே இப்படி தான் இருக்கும் போல். நான் மோஸ்ட்லி பார்த்துருக்கேன். லைக் டிபார்ச்சர் வந்து நைட்டும், அரைவல்ஸ் வந்து மார்னிங்கும் வந்து யூஸ்வலாக ரஷ்ஷாக இருக்கும். பட் தென் இங்கே டிபார்ச்சரே வந்து மார்னிங்கே ரஷ்ஷாக இருக்குது. அவ்வளோ பேர் ட்ராவல் பண்ணுறாங்க போல ஏர்லி மார்னிங்கு. இந்த கூட்ஸ் ட்ரெயின்ஸை மார்னிங் பார்க்குறதே தனி அழகுங்க. மார்னிங் இல்லை, எந்த டைம் பார்த்தாலும் அழகு. யூஸ்வலாக பேசஞ்சர் ட்ரெயின்ஸை விட இது ரொம்ப லாங்காக இருக்கும். அண்ட் என்னடா போய்கிட்டே இருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணும் நமக்கு. ஸோ யூஸ்வலி இட் கேரிஸ் கோல் இல்லையா? கோல் தான் நிறைய டிரான்ஸ்போர்ட் பண்ணுவாங்க பவர் ஸ்டேஷன்ஸ்க்கு. அண்ட் கொங்கன் சைடு வந்து நிறையா அந்த மாதிரி ரிச் மினரல் ரிசோர்ஸஸ் எல்லாம் இருக்கிறதுனால மட்கான் ஹார்பரும் இருக்குல்ல இங்கே கோவாவில். ஸோ அதனால இந்த மாதிரி நிறையா கூட்ஸ் ட்ரெயின்ஸ் பார்க்க முடியும் நம்ம மட்கான் ஸ்டேஷனில் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கும்போது. வாஸ்கோ ஷாலிமார் எக்ஸ்பிரஸ் ஃபைனலாக அரைவ் ஆயிட்டாங்க. பட் ஆனால் ஹீ இஸ் அரைவிங் லேட். 6:55க்கு வர வேண்டியது 7:15க்கு தான் வந்திருக்கான். சரி, பரவாயில்ல, வாங்க போவோம். வாஸ்கோ ஷாலிமார் எக்ஸ்பிரஸ்.
ஸோ கொஞ்சம் லேட்டாக வந்தாலும் 5 மினிட்ஸில் கிளம்பிட்டாங்க. டைம் இஸ் நவ் 7:20. We have started from Madgaon station towards Kulem in Vasco Shalimar Express. ட்ரெயின் வந்து மட்கான் ஸ்டேஷன்லேருந்து புறப்படுது. இட்ஸ் லீவிங் மட்கான் ஸ்டேஷன். ஸோ அங்கே போகிறதுக்கு எப்படியும் வந்து 1 hour ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ ஐ டோன்ட் நோ வாட் டைம் த ட்ரெயின் வில் ரீச் குலம் ஸ்டேஷன். ஸோ குலமில் இறங்கிட்டு நாம் we will continue the journey further. நம்ம வாஸ்கோட காமாலிருந்து இந்த ட்ரெயின் கிளம்புது இல்லையா, நம்ம மட்கானில் ஏறினோம். ஸோ மட்கானில் இருந்து பார்த்திங்கன்னா நம்ம இறங்க வேண்டிய குலம் ஸ்டேஷனுக்கு இடையில ஒரே ஒரு ஸ்டேஷன் தாங்க, சர்ச்சோரம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்டேஷனில் தான் இப்போ கிராஸ் பண்ணிகிட்ருக்கோம். சர்ச்சோரம்க்கு எடுத்து நாம் இறங்க வேண்டிய குலம் ஸ்டேஷன் வந்துடும். ஸோ இதுதான் வந்து அந்த சர்ச்சோரம் ஸ்டேஷன்.
நாம் இறங்க வேண்டிய குலம் ஸ்டேஷன் வந்துருச்சுங்க. இதுதான் மிட் ஆஃப் த மவுண்டைன்ஸ். ஸோ குலம், ஓ மை காட், பாருங்கள், ஓட ஓட இறங்கிறது ரொம்ப ரொம்ப ஆபத்து. ஏன் அவ்வளோ அவசரம் அப்படின்னு தெரியல. பட் ஸ்டில் என்ன செய்யறது, நம்ம ஆளுக்கு இதுக்கு அப்பப்போ கொஞ்சம் இந்த மாதிரி தான் ஆகிடும். ஓகே, ஸோ நவ் வி ஆர் கெட்டிங் டவுன் அட் Kulam railway station from Vasco Da Gama Shalimar Express. Okay, wow. So it was a beautiful journey. 1 hour ஜேர்னியாக இருந்தாலும் சூப்பருங்க. மவுண்டெயின்குள்ளே எப்படி இருக்குது தெரியுமா, நீங்களே பார்த்துருப்பீங்க. ஸோ we have finally landed at Kulam railway station. இதுதாங்க குலம் ரயில்வே ஸ்டேஷன். மிட் ஆஃப் த மவுண்டெயின்குள்ளே இருக்கிற ரயில்வே ஸ்டேஷன்னாலும் எவ்வளோ நீட்டாக க்ளீனாக இருக்குல்ல. வெரி நைஸ். ஸோ டைம் இஸ் நவ் 8:12. இங்கேருந்து எவ்வளோ நேரம் எப்படி போகணும் அப்படிங்கிறதெல்லாம் போய் தான் விசாரிக்கணும். போய் கேட்போம் யாராவது. ஸ்டேஷனில் என்கொயர் பண்ணதுக்கு ஆப்போசிட் சைடு வந்து பஸ் கிடைக்குமாங்க. ஸோ நாம் இந்த ஓவர் பிரிட்ஜ் எடுத்து ஆப்போசிட் சைட் போகணும். ஸோ நம்ம வந்த எக்ஸ்பிரஸ் இங்கே அட்லீஸ்ட் 10 minutes ஹால்ட் போடுவோம் போல். பரவாயில்ல, இந்த ஸ்டேஷன்லேயும் 10 minutes நிறுத்துகிறோம். வாங்க போவோம். நாம வந்த ட்ரெயினோட இன்ஜின் பாருங்க. ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வெளியே வந்தால் இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு டவுன் மாதிரி இருக்குது. அண்ட் ஆப்வியஸ்லி வி ஹேவ் அ சர்ச் எவ்ரிவேர். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு போர்டு இருக்குது, வெல்கம் டு தூத்சாகர் வாட்டர்ஃபால்ஸ் டூர் ஆப்ரேட்டர்ஸ் அசோசியேஷன் அப்படின்னு சொல்லிட்டு கொல்லம் கோவா இந்த வழி தான் போட்டிருக்காங்க. நிறைய இந்த மாதிரி ஜீப்ஸ் நிற்குது. போய் கேட்போம், ஃபால்ஸ் வரைக்கும் போவாங்களா இல்லை அங்கே வைல்ட் லைஃப் சென்ச்சுரியில் இறங்கி மறுபடியும் இன்னொரு ஜீப் எடுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு. வாங்க. டிரைவர் கிட்ட கேட்டால் அவர் வந்து இங்கே உள்ள ஒரு ஆஃபீஸ் இருக்கும், வைல்ட் லைஃப் சாங்சுரியோட ஆஃபீஸ். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி லைஃப் ஜாக்கெட்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. ஸோ அவங்கக்கிட்ட போய் புக் பண்ணிவிட்டு அவங்க எந்த ஜீப் சொல்கிறாங்களோ அந்த ஜீப்பில் நம்ம ஏறிக்கணுமா. வாங்க போய் பார்க்கலாம். இந்த ஜீப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம டோட்டலாக பர் ஹெட்டுக்கு 640 rupees பே பண்ணோம். 500 rupees ஜீப்புக்கு, 40 rupees டோல்கேட்டுக்கு அண்ட் 100 rupees ஃபாரஸ்ட் ஆஃபீஸ். ஐ ஹேவ் ஒன். तो नाम बोला और दो और एक वन और ये इसका. ஸோ இங்கே என்னன்னா வந்து நாம் எவ்வளோ பிளாஸ்டிக் பாட்டில்ஸ் கொண்டு போகிறோமோ அதை வந்து நாம் இங்கே செக் போஸ்ட்டில் சொல்லிட்டு போகணும். அந்த ஜீப் திரும்பி வரும்போது அதே நம்பர் ஆஃப் பிளாஸ்டிக் பாட்டில்ஸ் வந்து நாம் இங்கே காட்டணுங்க. வெரி நைஸ் இனிஷியேட்டிவ் பை த கோவா ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட். ஏன்னா பிளாஸ்டிக் பொல்யூஷன் தான் எல்லா பக்கம் இருக்கிறங்காட்டி இந்த மாதிரி பிளாஸ்டிக் பாட்டில்ஸை ரெகுலேட் பண்ணுறது இஸ் அ வெரி நைஸ் இனிஷியேட்டிவ்னு தான் சொல்லணும். ஸோ வி ஹவ் given the number of plastic bottles and we have started the journey into the wildlife sanctuary. Which channel, sir?
ஸோ ஃபஸ்ட்டு ஒரு ஸ்ட்ரீம் கிராஸ் பண்ணோம் இல்லைங்களா, அதே ரிவர் தான். பட் ஆனால் இங்கே மறுபடியும் வந்து நாம் அதை கிராஸ் பண்ணணும். பாருங்க. ஸ்ட்ரீம் பார்த்தீங்கன்னா நம்ம போகிற வழிக்கு ஓரத்துலேயே தான் போயிட்டுருக்கு. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு. ஸோ வெரி ஃப்ரெஷ் வாட்டர் ஃப்ரம் த ஸ்ட்ரீம்ஸ் ஆஃப் பகவான் மகாவீர் வைல்ட் லைஃப் சாங்சுரி. போகிற வழியில் ஒரு கோவிலும் இருக்குங்க. கோவிலும் அங்கே பூஜை பண்ணுற பூஜாரியும் இங்கே லிவ் பண்ணுறாங்களாம். கோவிலுக்கு பின்னாடி பார்த்தா ரயில்வே ட்ராக் உள்ளே போகுது. ஸோ சவுத் வெஸ்டர்ன் ரயில்வே கோவாலேருந்து இந்த பகவான் மகாவீர் வைல்ட் லைஃப் சாங்சுரி வழியாக போகிற ரயில்வே ட்ராக்கும் இங்கே தான் பக்கத்தில் தான் போகுது மேலே. ஏற்கனவே 2 ஸ்ட்ரீம் கிராஸ் பண்ணியிருந்தோம் இல்லையா, இது 3வது ஸ்ட்ரீம்ங்க. இங்கே பாருங்க. ஒரு 12 கிலோமீட்டர்ஸ் அந்த மாதிரி பம்பி ரைடில் வந்ததுக்கப்புறம் நாம் இந்த ஏரியாவில் ஸ்டாப் பண்ணுறாங்க. இங்கேருந்து 200 மீட்டர்ஸ் இருக்குது ஃபால்ஸ் போகிறதுக்கு. பட் ஆனால் நிற்கிற இடத்துலேருந்து நாம் இந்த லைஃப் ஜாக்கெட்டை வியர் பண்ணிக்கணும். வியர் பண்ணிட்டு தான் போகணும். கரெக்டாக 1.5 ஹவர்ஸில் நாம் திரும்பி வந்துடணுமா. அது போக டைம் எடுத்தால் எக்ஸ்ட்ரா 500 சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ டைம் கீப் அப் பண்ணணும். வாங்க போகலாம். இது தாங்க போகிற வழி, அந்த 200 மீட்டர்ஸ் டுவர்ட்ஸ் the falls. முன்னாடி போயிட்டுருக்காங்க பாருங்க. ஆக்சுவலாக ஃபால்ஸுக்கு முன்னாடி இருந்தே போட சொல்லிடுறாங்க லைஃப் ஜாக்கெட்டை. ஏன்னா நிறைய ஸ்ட்ரீம்ஸ் போகிற வழியில் இருக்குது. அண்ட் இட்ஸ் ஆல்சோ வெரி என்ன சொல்கிறது,
இந்த மாதிரி கரடு முரடாக இருக்குது. கீழே ஏதாவது விழுந்தோன்னா ஊண்டெல்லாம் ஆகாமல் இருக்கிறதுக்கும் லைஃப் ஜாக்கெட் வந்து ப்ரொடெக்ட் பண்ணும். அண்ட் இஃப் வி ஃபால் இன் டு த வாட்டர் ஆல்சோ இட் வில் ஹெல்ப். இங்கே பாருங்கள். ஸோ இங்கே ஒரு ஸ்ட்ரீம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு சின்ன பிரிட்ஜ் இருக்குது. இது வழியே கிராஸ் பண்ணி போகணும் நாம். மொபைல் வச்சுட்டே போகிறது கொஞ்சம் ரிஸ்கி தான், பட் இருந்தாலும் நாம் போகலாம் வாங்க. செம்ம அட்வென்ச்சரஸாக தான் இருக்குது, பட் ஆனாலும் இன்ட்ரெஸ்டிங்கான ட்ரிப்புங்க இது. தூத்சாகர் ஃபால்ஸ் வந்து யாருமே மிஸ் பண்ணக்கூடாது கோவாக்கு வந்தால். ஸோ அதனால தான் காலையில் ஏர்லி மார்னிங் ட்ரெயின் பிடிச்சி வந்தாச்சு. நாம் இப்போ தூத்சாகர் ஃபால்ஸ்க்கும் வந்தாச்சு. ரீச்சிங் த ஃபால்ஸ் தான் வந்து பாக்கி. வாங்க போய் பார்க்கலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம இன்னொரு பிரிட்ஜை கிராஸ் பண்ண வேண்டியது இருக்குது. நம்ம ஆக்சுவலாக பிரிட்ஜு மேலே தான் இருக்கோம். இது பாருங்கள். இந்த மாதிரி நிறைய ஸ்ட்ரீம்ஸ் கிராஸ் பண்ணுதுங்க. இந்த மாதிரி ஏரியாவை கிராஸ் பண்ணி தான் போகணும். அதனால தான் வந்து இண்டிவிஜுவலாக ட்ரெக்கிங் வர்றது வந்து இங்கே ரொம்பவே ரிஸ்க்கு. இந்த மாதிரி ரீசன்ஸ்னால தான் வந்து லைஃப் ஜாக்கெட் கொடுக்குறாங்க. இங்கே எப்படி இருக்குது பார்த்தீங்களா? வாங்க ஃபர்தராக போகலாம். And after the long 12 hours beach ride and walk towards the falls, we get to see the majestic Dudhsagar. பாருங்க, வந்தாச்சு நாம Dudhsagar Falls ஓட பேஸ்க்கு. Such an awesome view. மேலே தெரியுது பார்த்தீங்களா நம்ம ரயில்வே ட்ராக்கு. ட்ரெயினில் போகும்போது நம்ம ரயில்வே ட்ராக்ல இருந்து எடுக்க முடியும். நாம் இங்கே பேஸ் கேம்ப் வந்துட்டா த ஃபுல் ஃபால் ஆஃப் த தூத்சாகர் கம்ப்ளீட்டாக நம்மளால பார்க்க முடியுதுங்க. இங்கே ஐயோ ஆசமாக இருக்குது. தூத்சாகர் ஃபால்ஸுக்கு ஆப்போசிட்டில் பிரிட்ஜு மேலே ட்ரெயின் போகிறது பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குங்க. It's a goods train, not a passenger train. Ayan, kasi pag-iye.
ஸ்டேஷன் அமைஞ்சிருக்கிற லொக்கேஷன் பாருங்களா எப்படி இருக்குன்னு. சுற்றியும் ஹில்ஸுங்க, ஹில்ஸுக்கு நடுவில் தான் இந்த ஸ்டேஷனே இருக்கு. அருமையாக இருக்குங்க பார்க்கறதுக்கு. வெஸ்டர்ன் காட்ஸோட ஒரு நெஸ்ட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்கு இந்த ஸ்டேஷனு. தூத்சாகர் வந்தாச்சு, பார்த்தாச்சு, திரும்பி போகிறது எப்படிப்பா அப்படின்னு உங்களுக்கு கேள்வி எழும். ஆமாங்க, ஸோ தூத்சாகர் பார்த்துட்டு நாம் லேட் ஈவினிங்னா வந்து உங்களுக்கு 5:20க்கு குலம்லேருந்து மர்கோ வாஸ்கோக்கு லோக்கல் பேசஞ்சர் ட்ரெயின் இருக்குது. அது இல்லை நம்ம சீக்கிரமாகவே போகணும், வெயிட் பண்ணுறதுக்கு பொறுமை இல்லை அப்படின்னா இங்கேருந்து சான்வர் டேம் அப்படிங்கிற இடத்துக்கு பஸ்ஸில் போயிட்டு அங்கேருந்து நிறையா பஸ்ஸஸ் மர்கோவுக்கு இருக்குது. ஸோ நாம் வந்து எனக்கு அந்த 5:20 வரைக்கும் வெயிட் பண்ணுறதுக்கு பொறுமை கிடையாது. ஆல்ரெடி 1:30 தான் ஆகுது. ஸோ இன்னும் 4 hours வெயிட் பண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மினி பஸ் பிடிக்க போகிறோம் சான்வர் டேமுக்கு. அங்கேருந்து மறுபடியும் மர்கோவுக்கு பஸ் எடுக்க போகிறோம். வெயிட் பண்ணுவோம் பஸ் வரட்டும். மணி இப்போ 2 o'clock ஆகுதுங்க. ஆக்சுவலாக வந்து ரொம்ப பசி எடுத்துருச்சு. பஸ்ஸு வேறு வந்து 2:30க்கு தான் வருமா. அதனால சரி சாப்பிட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். நமக்கு இன்னும் 1/2 hour இருக்குது. நம்ம மெதுவாக சாப்பிட்டு போய் பஸ் எடுக்க வேண்டியது தான். இங்கே வெஜ் நான்வெஜ் எல்லாமே கிடைக்குதுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கொல்லமில் வந்து யூ ஹேவ் ஆல் எவ்ரிதிங் அவைலபிள்னு தான் சொல்லணும். பேட் பார்க்கிங், நீங்கள் பைக்கில் காரில் எதில் வந்தாலும் சரி பண்ணிக்கிற பேட் பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. இந்த மாதிரி ரெஸ்டாரண்ட்ஸும் இருக்குது, போத் வெஜ் அண்ட் நான்வெஜ். ஸோ பிரச்சனையே இல்லை. வெஜ் தாலி இன்றைக்கி சாப்பிட போகிறது கொல்லமில். வாங்க சாப்பிட்டு கிளம்புவோம். கொல்லம்லேருந்து வந்த பஸ்ஸே வந்துட்டு இந்த சர்வடம் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருந்து மர்கோவுக்கும் போகுது. அதனால நாம் இதிலேயே கண்டினியூ பண்ண போகிறோம். பிரச்சனையே இல்லை. மத்கான் ரயில்வே ஸ்டேஷனோட லாங் ஷாட்டுங்க இதுதான். தூத்சாகர் ஃபால்ஸோட வீடியோ தரவாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா எப்பா கணேஷா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஓகேவா? நம்ம இன்னொரு வீடியோவில் இன்னொரு சூப்பரான லொக்கேஷனில் மறுபடியும் சந்திக்கலாம். சியர்ஸ், சைனிங் அவுட்.